என்னுடைய அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். உங்களுக்கு இன்றைக்கி என்ன காட்ட போகிறேன்னா, அந்த எல்ஜி லேட்டஸ்ட் மாடல்னு சொல்கிறாங்க, எல்ஜி 532FP. ஸோ இந்த மாடல் வாங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவைப்படுற என்னெல்லாம் ஃபஸ்ட்டு முன்னாடி வாங்கி வச்சுக்கணுன்னா என்னெல்லாம் தேவைப்படுது முன்னாடி. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 16 ஆம்ப் சாக்கெட் வேணும் உங்களுக்கு. இது முடிச்ச அப்புறம் அப்படியே நான் வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டர் இருக்குது எனக்கு. இந்த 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 வால்வு ஆங்கிள் காக் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதில் கனெக்ட் பண்ணுற ஒரு பைப்பு. இந்த பைப் வந்து இங்கேருந்து எப்படி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெஷினோட வாட்டர் இன்லெட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி இருக்குது. நான் கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து இந்த கனெக்டர் வந்து நார்மலாக அதில் ஃபிட் ஆகாது உங்களுக்கு. இதில் நீங்கள் வந்து 1/2 inch to 3/4 கனெக்டர் ஒன்று வாங்கிக்கணும். இதான் அந்த கனெக்டர். இதில் இந்த பைப் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 inch இன்னொன்று சப் கனெக்டர் வந்து ஃபிட் ஆகிறதுக்கு. ஸோ இது இப்படி கனெக்ஷன் இப்படி இருக்கும். நார்மலாக வேணும்னா உங்களுக்கு ப்ளம்பரை கூப்பிட்டு நீங்கள் பண்ணலாம். பட் ஆனால் நான் சிம்பிளாக இது இப்படி பண்ணிட்டேன். ஸோ இப்போதைக்கு எனக்கு இது நல்லா ஒர்க் ஆகுது. இதான் பேசிக்காக வேணும். ப்ளஸ் இந்த மெஷின் வரும்போது எனக்கு வந்து இதில் டிஷ்வாஷர்லாம் வரல. நான் வந்து ஃபார்ச்சூனோட கிட் வாங்கினேன். ரெண்டு சைடு சால்ட், அப்புறம் இந்த டிஷ்வாஷர் டிட்டர்ஜென்ட் மூணும் சேர்ந்து எனக்கு அமேசானில் கொஞ்சம் இது ஒரு ஆஃபரில் இருந்தது. 560 570 ஏதோ ஒரு அமௌண்ட்டு. ஸோ இதான் எனக்கு பேசிக்லி கிடச்சிது. ஸோ குவிக்லி இந்த மிஷின் பாருங்கள், நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் ஜஸ்ட் நான் உங்களுக்கு காட்டணும் எப்படி பாத்திரம்லாம் விளக்கியிருக்குன்னு. பளிச்சுன்னு வந்துருங்க பாருங்கள். இங்கே பாத்திரம் பாருங்கள். இந்த டீ பாத்திரம், இந்த டம்ளர், சில்வர் டம்ளர். இது வந்து அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது பழைய குக்கர் எங்களுக்கு வந்து, அதனால் அவ்வளோ பிரச்சனை தெரியல. கொஞ்சம் பிளாக் ஷேடு இருக்குது, பட்ஸ் ஓகே. இந்த பாத்திரம் எல்லாம் இவ்வளோ பெரிய பாத்திரம் உள்ளே போயிருக்கு. நீட்டாக வந்திருக்கு பாத்திரம் எல்லாமே. பலன்னு வந்திருக்கு. கீழே ரேக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே ரேக்கு நல்லா க்ளீனாக வந்திருக்கு உங்கள் பாத்திரம்லாம். நான் வந்து டர்போ மோடில் போட்டு வாஷ் பண்ணேன். அரௌண்டு 1 மணி நேரம் 30 நிமிஷம் எடுத்தது இந்த மிஷின் வந்து. இப்போதைக்கு நான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேன் இந்த மிஷினில். உங்களுக்கு நிறைய ரிவ்யூஸ் இன்னும் போடுறேன். இதை எப்படி ஃபங்க்ஷன்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த மிஷின் வாங்கினா உங்களுக்கு வர்த்தா. ஏன்னா ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு 58,000 rupees இந்த மிஷினுக்கு நான் செலவு பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நல்லா டீட்டெயில்டாக உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் இதில் எப்படி யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு வாங்கலாமா வேணாமான்னு டெஃபினட்டாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. அன்டில் தென் குட் பை. நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. தேங்க்யூ.